ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு தெரியுதுங்களா? இங்கே வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்குது எங்கள் பாண்டிச்சேரி பக்கம்லாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா நான் தீபாவளி முடிஞ்சிட்டு வந்துட்டு எல்லாருக்குமே நான் வந்துட்டு ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணுறேன் சொல்லியிருந்தேன். ஆனால் பாருங்கள், இங்கே ஹெவி ரெயினுங்க, அதனால் கேக்டஸ் எதுவுமே தாக்கு பிடிக்கலை. ரொம்ப ஹெவி. என்னால் வந்துட்டு 1-2 நான் டக்குன்னு மாற்றி வைக்கல. என்னோடய மதர் பிளான்ட்லாம் சேஃபாக இருக்குது. பட் ப்ரொப்பகேஷன் ஸ்டேஜில் இருந்தது எல்லாமே பாருங்கள், அது ஒரு ஆயிடுச்சு. இதெல்லாம் நேற்று நல்லா தான் இருந்தது, அண்ட் இன்றைக்கி வந்து சாஞ்சிருச்சு. இன்னும் இந்த மாதிரி நிறைய கேக்டஸில் வந்துட்டுங்க உடனே தெரியல. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், அடியில் கொஞ்சம் ராட்டான மாதிரி தான் இருக்குது இதுவும். ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுருக்கேன். இந்த மழையெல்லாம் கம்ப்ளீட்டாக நின்று அதுக்கப்புறம் வந்துட்டு எதுவுமே ராட் ஆகலை அப்படின்னா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், இதில் கூட பாருங்கள் தண்ணி எப்படி நிற்கிது பாருங்கள். என்னால் இது ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் கேக்டஸ் கொடுக்க எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு இப்போ தீபாவளி முடிஞ்சிருச்சு இல்லை, நேற்று நைட்லேருந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது, கேக்டஸ் தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் எனக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இங்கே பாருங்கள், இது வந்துட்டு பீனட் கேக்டஸ்ஸு. நல்ல ஒரு பெரிய கேக்டஸ் பார்த்திங்களா. நேற்றெல்லாம் நல்லா இருந்தது. பாட்டம் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. டாப்பில் பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த இடம் ஃபுல்லாக ஆக்சுவலாக ராட் ஆகணுன்றது கிடையாது. இது வந்து மழையோட தாக்கத்தினால இந்த மாதிரி அடிப்பட்ட மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் இந்த இங்கே இது ஒரு ஃப்ளவரிங் கேக்டஸ்ஸு. இது சுத்தமாகவே போயிடுச்சு, நான் கவனிக்கலை. நல்லா இருந்தது எங்கிட்ட. இது பாருங்கள், கிறிஸ்மஸ் கேக்டஸ்ஸு. நான் ஆக்சுவலாக இந்த மதர் பிளான்ட்டை பிடுங்கி எடுத்துட்டேன். அதுலேருந்து பாருங்கள் நிறைய ராட் ஆகிடுச்சு. அப்புறம் டாங்கி டெயிலுமே பாருங்கள் நல்லா இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா இப்போ பாட்டம்லேருந்து அப்படியே ராட் ஆகிட்டே வருது. மழை வந்து இதெல்லாம் தாங்க முடியல. சன்ரோஸ் எல்லாம் நல்லாயிருக்கு, கேக்டஸும் நல்லாயிருக்கு. இதெல்லாம் ஃப்ளவரிங் கேக்டஸ், இதெல்லாம் நல்லாயிருக்கு. பட் இப்போ இதெல்லாமே நான் வந்து வேறு இடம் மாற்ற போகிறேன். இங்கே கொஞ்சம் வந்து ப்ரொபகேஷனுக்காக நான் வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருந்தேன்னா, ஸோ அது எல்லாமே வந்து மழை தாங்க முடியல. மழை என்னமோ இந்த வருஷம் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறையவே வருது. அதுலேயும் பாருங்கள், பன்னியர் வந்து சுத்தமாக தாங்கலை. இந்த பாருங்கள், சுத்தமாக போயிடுச்சு 2 பன்னியர். இதுவும் தாங்குமா என்னன்னு தெரியல, ஒன்றா போகுது. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். சன்ரோஸுமே இந்த இங்கேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போயிடுச்சு. 1-2 இருக்குது, நிறைய வந்து போகுது. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு நான் வந்து இந்த பிரெயின் கேக்டஸ் வெரைட்டி மாதிரி வச்சுருந்தேன், தெரியுதுங்களா? வளைஞ்சு வளைஞ்சு அழகாக இருக்கும். ஸோ இதுவுமே மழையை வந்து தாக்கு பிடிக்கலை, ராட் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் வந்துட்டு இது வச்சுருந்தேன். இதுவும் நல்ல ரூட்டட் பிளான்ட்டு தான். பார்த்திங்கன்னா ரூட் மட்டும் ராட் ஆகுது, ஆனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடம் கட் பண்ணிவிட்டு வச்சேன்னா இது வந்துட்டு வந்துடும். ஸோ இது இப்போவே பார்த்துட்டதுனால நான் எடுத்துட்டேன். அப்புறம் அது பாருங்கள், இது கூட வந்துட்டு ஒரு இந்த ஆலோவேரா டைப் ஆஃப் ஹவோத்தியா டைப் ஆஃப் பிளான்ட்டு தான். பார்த்திங்கன்னா அடியில் ஃபுல்லாக ராட் ஆகிடுச்சு. இதனால் கட் பண்ணி வச்சா வந்துடும். ஸோ இது வந்து எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா எதுக்கு இதை நான் உங்களுக்கு வந்து இப்போ அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா, கேக்டஸை பொறுத்த வரைக்கும் நல்ல வெயில் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா 5 நாளைக்கு ஒரு தடவை கூட கேக்டஸ் வந்துட்டு வரும். பார்த்திங்கன்னா மற்ற எல்லாமே எனக்கு வந்து சர்வைவ் ஆகிடுச்சு, எதுக்குமே எந்த ப்ராப்ளமும் இல்லை. எல்லாமே நல்லாயிருக்கு. மேலே இருந்ததெல்லாம் கீழே டேரெக்டாக வச்சுருந்தது மட்டும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு சொல்லப்போனால். மற்றபடி இங்கே இருக்கிறது எல்லாமே நல்லா சர்வைவ் ஆகி தான் வருது பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தயவுசெய்து வந்துட்டு கேக்டஸ் வந்துட்டு மழை படலாம், வேணாம் இல்லைன்னு நான் சொல்லலை. தாராளமாக மழை படலாம், நார்மல் ரெயின் படலாம். பட் வந்து இங்கே வந்து ரொம்ப ரெயின் வந்து ஹெவியாக இருக்குதா, ஸோ அந்த ரெயின் வந்து இதால் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நீங்களும் உங்களோட கேக்டஸ் எல்லாம் சேஃபாக வச்சுக்கோங்க. ரொம்ப மழையாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் வந்து தள்ளி வைங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரொம்ப மழை அதிகமாக இருக்குது. ஸோ நான் தீபாவளி முடிஞ்சிட்டு உங்களுக்கு வந்து சேல் ஸ்டார்ட் பண்ணுற சொல்லியிருந்தேன். பட் வந்துட்டு இப்போவும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண முடியும்னு எனக்கு தோணலை. ஏன்னா பிளான்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா சர்வைவ் ஆகணும். இது பார்த்திங்கன்னா ஃபிஷ் போன் கேக்டஸ்ஸு, இதெல்லாம் கூட நல்லா வருது. அதனால் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இப்போ இந்த ரெயின் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எல்லா பிளான்ஸுமே தரேன். நான் நிறைய நியூ வெரைட்டிஸ் ஆஃப் வந்து வச்சுருக்கேன். இது கூட பாருங்கள், இதெல்லாம் ஒரு வேரிகேட்டடு ஹவோத்தியா டைப் தான். ஸோ ரெயின் ஸ்டாப் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதுக்கப்புறம் தரேன். ஏன்னா நேற்றே வந்துட்டு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தீபாவளி முடிஞ்சிருச்சு எப்போ சேல் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நான் வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெயின் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகணும். அதுக்கப்புறம் பிளான்ஸ் நல்லா இருக்குதா அப்படின்னு நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.